ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன டின்னர் பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான டின்னர் தான். மாப்பிள்ளை சம்பா ரைஸில் வந்துட்டு தோசை ஊற்ற போகிறேன். மாப்பிள்ளை சம்பா ரைஸ் வந்துட்டு 2 கிளாஸ் எடுத்துக்கிட்டு 1/2 கிளாஸ் வந்துட்டு உளுந்து சேர்த்துருக்கேன். இதை வந்துட்டு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து நான் அரைச்சிருக்கேன். நார்மலாக இட்லி தோசைன்னு செய்யாமல் இந்த மாதிரி மாப்பிள்ளை சம்பா ரைஸு வரகு சாமை இதில் வந்துட்டு நீங்கள் தோசையோ இட்லியோ செஞ்சிங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். பசங்களுக்கும் வந்துட்டு இதே மாதிரி பழக்கப்படுத்துங்க. எங்கள் வீட்லேயும் பாப்பா வந்துட்டு விரும்பி சாப்பிடுவா இந்த தோசைலாம். பிளாக் தோசை அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா அழகாக சாப்பிட்ருவா. வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா கார சட்னி, தக்காளி தொக்கு, காரக்குழம்பு இந்த மாதிரிலாம் வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு இன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா தக்காளி தொக்கு தான் செஞ்சேன். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.